வேதங்களை முதலாம் பேதுரு 4ஆம் அதிகாரம் මේ උදෑසන අපගේ ශුද්ධ ලියවිල පළවෙනි පේත්‍රස් 4 වෙනි පරිච්ඡේදය 7ஆம் வசனத்தை நாம் வாசிப்போம். 7 වෙනි පදයේ කියවමු. முதலாம் பேதுரு 4ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். පළවෙනි පේත්‍රස් 4 වෙනි පරිච්ඡේදයේ 7 වෙනි පදය. அந்த இடத்துல பேதுரு சொல்லுகின்றான், எல்லாவற்றிற்கும் முடிவு சமீபமாயிற்று. ඒ ස්ථානයේ පේත්‍රස් පවසනවා නමුත් සියලු දේවලට අන්තය ලං වී තිබේ. ஆகையால் தெளிந்த புத்தி உள்ளவர்களாய் இருந்து ஜெபம் பண்ணுவதற்கு ஜாக்கிரதையாக இருங்கள். එබැවින් නුඹලා සිහියෙන් යුක්තව සිට යාඥා කිරීම පිණිස පිපිද සිටපල්ලා. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். දෙවන ආශිර්වාද වේවා. ஒரு எச்சரிப்பின் வார்த்தை. අවවාද වචනයක්. அதாவது எல்லாவற்றுக்கும் முடிவு சமமாய் இருக்கின்றது என்கிற எச்சரிப்பின் வார்த்தையை கொடுக்கப்பட்டிருக்கிறது. නමුත් සියලුම දේවල අන්තිමේ ලං වී තිබෙනවා කියනා වූ අවවාදයේ වචනයක් දෙනු ලබනවා. மாத்திரமல்ல, நாம் கவனமாக இருக்க முடியாது. தெளிந்த புத்தியுள்ளவர்களாய் இருந்து என்று வாசிக்கிறோம். එපමණක් නොවේ අප සිහිය ඇතුව සිටිය යුතුයි කියලා මේ ස්ථානිකයා තිබෙනවා. மாத்திரமல்ல, இந்த கடைசி நாட்களில் நாங்கள் செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான காரியம், நாம் ஜெபிப்பதற்கு ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். එපමණක් නොවේ මේ අන්තිම දවස්වල අප කළ යුතු අනිවාර්යම කළ යුතු එක්ම දේ නම් අප යාඥා කිරීම පිණිස පිපිද ප්‍රවේශමේ සිටිය යුතුයි. இதை குறித்து சில சத்தியங்களை, சில இதனுடைய வார்த்தைகளை உங்களுடன் இந்த காலையிலே பகிர்ந்து கொள்ளும்படியாக விரும்புகின்றேன். ඒ සම්බන්ධ සමහර සත්‍යයන් ගැන උනාසගේ වචනේ තුල බෙදා ගන්න මම කැමතියි. முடிவுகள் என்றதான காரியம் අවසානවල් කියන විට பல தரப்பட்ட நிலவரங்களிலே அங்கே வேதம் எடுத்து சொல்லுகின்றதை நாம் வேதத்திலே படிக்கலாம். විවිධ කෝණයෙන් ශුද්ධ ලියවිල්ල අපට කියා දෙන එක අප දකිනවා. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். ස්වාමීන් වහන්සේ වේවා. ஒரு தனிப்பட்ட மனிதனுடைய முடிவை குறித்து வேதம் சொல்லுகின்றது. පුද්ගලික මනුෂ්‍යයේ අවසානයේ සම්බන්ධයෙන් ශුද්ධ ලියවිල්ල කියා තිබෙනවා. ஒரு மனிதனுடைய பிறப்பு அவனுடைய ஆரம்பமாய் இருக்கின்றது, அவனுடைய மரணம் அவனுடைய முடிவாய் இருக்கிறது. යම් මනුෂ්‍යයාගේ ඉපදීම උප්පාද වීම ආරම්භ ඔහුගේ ජීවිතය ආරම්භය වෙ තිබෙනවා. ඔහුගේ මරණය ඔහුගේ ජීවිතය අවසානය වෙ තිබෙනවා. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். ස්වාමීන් වහන්සේ වේවා. நாங்கள் பிரசங்கிலே படிக்கின்றோம், துக்க வீட்டுக்கு போகின்ற வேளையிலே எல்லா மனுஷனுடைய முடிவையும் அங்கே நாம் காணலாம் என்று வாசிக்கிறோம். අප දේශනාකාරයාගේ පොතේ කියවනවා අප දුක් වෙනව නිවසකට යන අවස්ථාවේදී සියලු මනුෂ්‍යයන්ගේ අවසානයේ ඉදී අප දැක ගන්නවා. பிரசங்கி 7:2 விதமாக படிக்கின்றோம். උප්පත්ති දේශනාකාරයාගේ පොත දෙවෙනි පරිච්ඡේද දෙවෙනි පදයේ අප සත්වෙනි පරිච්ඡේද දෙවෙනි පදයේ ලෙස කියවනවා. எல்லா மனுஷர்களுக்கும் மரணம் முடிவாக இருக்கின்றது. සියලු මනුෂ්‍යයන්ට මරණය අවසානයක්. ஆனால் அந்த முடிவு எப்படி இருக்க வேண்டும், මුත්තේ අවසානයේ කෙලෙස තිබිය යුතුද, எப்படி இருக்க கூடாது කෙලෙස නොතිබිය යුතුද என்பதையும் வேதம் நமக்கு தெளிவாக சொல்லுகின்றது. ඒ සම්බන්ධ දේද ශුද්ධ ලියවිල්ල අපට පැහැදිලි ලෙස කියා තිබෙනවා. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். ස්වාමීන් වහන්සේ වේවා. அங்கே யோபு ஒரு வார்த்தை சொல்லுகின்றான். ජෝබියම් වචනයක් පවසනවා. யோபின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரத்தினுடைய 11ஆம் வசனத்திலே, ජෝබ් 5 වෙනි පරිච්ඡේදයේ 11 වෙනි පදය, நான் காத்து கொண்டிருக்க என் பெலனம் மாத்திரம் என் ஜீவனை நீடித்திருக்க பண்ண என்னுடைய முடிவு எப்படிப்பட்டது என்று கேட்கின்றான். මා බලාපොරොත්තුව සිටින පිණිස මාගේ ශක්තිය මොකක්ද, මා ඉවසිල්ලෙන් පසුවන පිණිස මාගේ අන්තිමය මොකක්ද. இந்த பூமியிலே ஜீவிக்கின்ற ஒவ்வொரு மனுஷர்களும் நினைவில கொள்ள வேண்டிய ஒரு காரியம், மரணம் என்கின்ற முடிவு எல்லோருக்கும் உரியதாக இருக்கின்றது. මේ පොළවේ ජීවත් වෙනව සෑම මිනිසෙක්ම තමන්ගේ මතකයේ තබා ගත යුතු එකම දේ නම් මරණය නැමැති අවසානයක් සෑම මනුෂ්‍යයාටම නියම වී තිබෙනවා. ஆயிரம் உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் மனிதன் நன்மை செய்ய வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. එම නිසා තමයි ජීවිතේ සිටින කාල පුරාවටම මනුෂ්‍යයා යාපත කළ යුතුයි උනාසගේ වචන කියා තිබෙනවා. இன்றைக்கு சரித்திரங்களை எடுத்து பார்க்கிற வேளையிலே சில மனுஷர்கள் கொடியவர்களாக, தீயவர்களாக, கயவர்களாகவே இருந்தே பல தீமைகளை செய்துவிட்டு மறைத்திருக்கிறார்கள். අද පොළවේ සිටිනා මනුෂ්‍යයන් සමහර මනුෂ්‍යයන් දෙස බලන අවස්ථාවේදී සමහර මනුෂ්‍යයන් ඉතා කර්කශව, ඉතා ක්‍රූරිතව, ඉතා දුෂ්ටව, දරුණුව ජීවත් වෙන තමන්ගේ ජීවිත කාලය අවසන් කරගෙනත් යනවා. தேவனுடைய வார்த்தையை பாருங்கள், எல்லாவற்றிற்கும் முடிவு சமீபமா இருக்கிறது. නමුත් පේත්‍රස්ගේ වචනේ දෙස බලන සියලුම දේවල් අන්තිමේ ලං වී තිබේ. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். ස්වාමීන් වහන්සේ ස්තුති இந்த වේවා. பேதுரு 2 நிருபங்கள் எழுதி இருக்கிறார்.
මේ පේත්‍රස් යවන පත්‍ර දෙකක් ලියා இதை තිබෙනවා. வாசிக்கிறவர்களே மிகவும் ஒரு ஆச்சரியம் என்னவென்றால் මේ කියවන්නා අවස්ථාවේදී තිබෙනවා පුදුමයක් කුමක්ද නම් படிப்பறிவில்லாத பேதுரு சில விஷயங்களை குறித்து பேசி இருக்கிறார். උගත්කමක් නැත්නම් පේත්‍රස් සමහර සත්‍යයන් ගැන කතා කර තිබෙනවා. மிகவும் ஆச்சரியமானவைகள். ඒ ඊට පුදුම සාගත දේවල්. அது இது எப்படி சாத்தியமானது என்றால் பெந்தெக்கோஸ்தே நாளிலே அபிஷேகம் பெற்ற பிற்பாடு அந்த அபிஷேகத்தின் மூலமாய் உண்டானதான ஒரு ஞானம் அறிவுதான். මේ කෙලෙසද මෙලෙස ඔවුන්ට ඇති වුණේ කියා අප සිතන අවස්ථාවේදී පෙන්තකොස්ත දවසේදී ඔවුන්ට ලැබුණා වූ ආලෝකයේ කරනකොටගෙන ඒ ආලෝකය තුලින් ඔවුන්ට ලැබුණා වූ ඒ ප්‍රඥාවන්ත දැනගැන්ම තමයි. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். ස්වාමීන් වහන්සේ ස්තුති වේවා. இந்த பேதுருதான் வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கின்ற தீர்க்கதரிசன வசனங்களை தேவனுடைய மனுஷர்கள் தங்களுடைய சித்தத்தின்படி அல்ல தேவ ஆவியினாலே ஏவப்பட்டு பேசினார்கள் என்று சொல்லி இருக்கிறார். මේ පේත්‍රස් තමයි දෙවනාසගේ වචනේ ලියා තිබෙනා වූ සත්‍යයන් ගැන එසේනතම් පොත් ගැන ඕකියා තිබෙනවා. මේ ලියා තිබෙන සෑම වචනයක්ම තමන්ගේ පෙළඹීම අනුව නොවේ. දෙවනාසගේ ආත්මනාසගේ පෙළඹීමේ අනුවයි කියා ලියා තිබෙනවා. எல்லாவற்றுக்கும் முடிவு சமீபமாய் இருக்கின்றது. සියලුම දේවල් අන්තිමේ ළඟ තිබේ. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். ස්වාමීන් වහන්සේ ස්තුති වේවා. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, එමුණේ දේවදරුවනේ. நாம் இந்த நாட்களிலே இந்த காரியத்தை நாம் நன்றாக சிந்தித்து நாம் ஆராய்ந்து நாம் ஜெபிப்பதற்கு தெளிந்த புத்தியுள்ளவர்களாய் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். මේ දවස්වල මේ සියලුම දේවල් කියවා අප දැනගෙන ඒවා මෙනෙහි කරමින් අප මේ සියල්ල වෙනුවෙන් යාඥා කරන්න ප්‍රවේශම් යුතුයි. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். ස්වාමීන් වහන්සේ ස්තුති වේවා. மனுஷனுடைய தனிப்பட்டதான முடிவு இருக்கிறதா மரணம். මනුෂ්‍යයාගේ පුද්ගලික අවසානය තමයි මරණය. தேவநாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். දෙවනාසගේ නාමයට මහිම වේවා. 23ஆம் அதிகாரத்தினுடைய 10ஆம் வசனத்திலே பிலேயாம் சொல்லுகிறார். ගණන් කතා 23 වෙනි පරිච්ඡේදයේ 10 වෙනි පදයේ බාලම් පවසනවා. என்னுடைய முடிவு நீதிமானுடைய முடிவு போல் இருக்க வேண்டும். මාගේ මරණය ධර්මිෂ්ඨයාගේ මරණය මෙන් වේවා. நீதிமான் மரிப்பது போல நான் மரிக்க வேண்டும். ධර්මිෂ්ඨයෙක් මරණා වූ ආකාරයෙන් මා මැරිය යුතුයි. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். ස්වාමීන් වහන්සේ ස්තුති වේවා. நமக்கு தெரியும் பிலேயாமனுடைய முடிவு நீதிமானுடைய முடிவாக இருக்கவில்லை. නමුත් අප දන්නවා ඒ බාලාම්ගේ අවසානයේ ධර්මිෂ්ඨයේ අවසානය මෙන් තිබුණේ නැහැ. அவருடைய முடிவானது ஒரு போர்க்களத்திலே பட்டயத்தினாலே வெட்டி கொல்லப்படுகிறார். ඔහුගේ අවසානයේ යුද පිටියකදී කඩුවෙන් කපන ලබ මරණය ලැබුවා. இன்றைக்கு பலர் தங்களுடைய ஓட்டத்தை முடிக்கிறார்கள். අද බොහෝ දෙනා තමන්ගේ දිවීම අවසන් කරගන්නවා. ஆனால் பரலோகத்தினுடைய பார்வையிலே நீதிமான்களாய் முடிக்கிறார்களா? ඔබ ස්වර්ගික බැල්මට ධර්මිෂ්ඨයන් අවසන් කරනවා. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். ස්වාමීන් ස්තුති වේවා. அண்மையில் ஒரு தேவனுடைய பிள்ளை என்னோடு கூட பகிர்ந்து கொண்டான காரியம், මේ මෑතකදී දේවදරුවෙක් මා සමග සමහර දේවල් බෙදා ගත්තා. இந்த கொரோனா நாட்கள்ல மறிக்க கூடாதா? මේ කොරෝනා දවස්වල මැරෙන්න ඕන නෑ. என்னன்னு கேட்டா ඇයි කියනවා නම් யாரும் வரமாட்டாங்க. කවුරුත් එන්නේ නෑ. எத்தனை பேர் வருகிறார்கள் வருகிறது இல்லை என்றல்ல பிரச்சனை. කී දෙනෙක් එනවද එන්නේ නැද්ද කියන එක නෙවෙයි ප්‍රශ්නය. முடிவு நீங்கள் கர்த்தருக்குள்ளாய் இந்த வார்த்தை பிரகாரமா எப்படி முடிக்கிறீர்கள்? ඔබගේ අවසානය දෙවනාසෙ තුල උනාසගේ වචනේ අනුව කෙලෙසද අවසන් කරගන්නේ. நம்முடைய முடிவு நித்திய ஜீவனாக இருக்க வேண்டும். අපගේ අවසානයේ සදාකාලික ජීවනීය විය යුතුයි. நாம் விசுவாசத்தோடு கூட நாம் ஓட்டத்தை முடிக்க வேண்டும். ඇදහිල්ලෙන් යුතුව අපගේ දිවිම පවාමාර කළ යුතුයි. நாங்கள் உத்தமர்களாக நம்முடைய முடிவு சமாதானமாக இருக்க வேண்டும். අප උත්තමයන් වශයෙන් අපගේ අවසානයේ සමාදානයේ යුතුව තිබිය යුතුයි. நம்முடைய முடிவு நம் மகிமையிலே ஏறெடுத்துக் கொள்ளப்பட தகுதியுள்ளவர்களாய் மரிக்க வேண்டும். අපගේ අවසානයේ තේජස්සින් ඔසවන ලබන්න සුදුසු ආකාරයෙන් අප අවසන් කළ යුතුයි. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ස්වාමීන් වහන්සේ ස්තුති වේවා. இதற்கெல்லாம் தன்னுடைய வார்த்தைகள் சொல்லப்பட்டிருக்கிற காரியங்களை தான் நான் சொல்லுகின்றேன். දෙවනාසගේ වචනේ මේ දේවල් සියල්ල කියා තිබෙනවා. එයයි මම කියන්නේ. கல்வாரி சிலுவையிலே இயேசு கிறிஸ்து அவர் கடைசியாக மரித்ததான பொழுது சொன்னதான வார்த்தை எல்லாம் முடிந்தது என்று ஜீவனை விட்டார். කල්වරි කුරුසේදී යේසුස් වහන්සේ අවසානයේට උස්මහෙලන අවස්ථාවේදී කියනා වචනේ කුමක්ද නම් සියල්ලම තීන්දුවේ. எல்லாவற்றிற்கும் முடிவு சமீபமாய் இருக்கின்றது. සියල්ලටම අවසානයේ ළඟව තිබේ. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். ස්තුති அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ප්‍රේමණීය දේවදරුවනි, இங்கே பேதுரு சொல்லுகிறார் எல்லாவற்றுக்கும் முடிவு சமயமாகி விட்டது. පේතෘස් පවසනවා සියල්ලටම අවසානයේ ළඟව තිබේ. ஆகையினாலே நீங்கள் தெளிந்த புத்தியுள்ளவர்களாய் ஜெபிப்பதற்கு ஜாக்கிரதையாக இருங்கள். එම නිසා ඔබ පිපිට යාඥා කරන පිණිස ප්‍රවේශම් වෙයල්ලා අවදි සිටපල්ලා. இந்த காரியத்தை எல்லாவற்றையும் விவரமாக சொல்லும்படியாக சமயம் போதாது. காரணம், இந்த வார்த்தையில நாம் பிரித்து படிக்கக்கூடிய பல விஷயங்கள் இருக்கின்றது.
මේ වචනේ සෑම දෙයක්ම විස්තරාත්මකව ඔබට කියා දෙනවා නම් වෙලාව මදි මන්දය මේ විස්තරාත්මකව අපි ඉගෙන ගන්නවා නම් බොහෝ දේවල් අඩංගු වෙනවා. இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் இருந்த நாட்களிலே යේසුස් වහන්සේ මේ පොළොවේ විසව ஒரு කාලේ சீஷர்கள் வந்து கேட்டார்கள். උන්වහන්සේ විතර ගෝලයන් ඇවිල්ලා ඇසුවා. மத்தேயு சுவிசேஷம் 24ஆம் அதிகாரத்தினுடைய 3ஆம் வசனத்திலே මතේ සුභාරංචි 24 වෙනි පරිච්ඡේදයේ 3 වෙනි පදය உம்முடைய வருகைக்கும் உலகத்தின் முடிவிற்கும் அடையாளம் என்ன? උන්වහන්සේගේ ඊමටත් ලෝකයේ අන්තිමයටත් ලකුණ කුමක්ද? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். ස්වාමීන් වහන්සේ සිත වේවා. நோவாவின் நாட்களிலே உலகம் அழிந்தது என்று நாம் படிக்கிறோம். නෝවාගේ කාලේදී මේ ලෝකේ විනාශ වූ බවට අපි කියවනවා. உலகம் அழிந்தது என்று சொல்லுகின்ற வேளையிலே ලෝකේ විනාශ වූයි කියන විදිහ. பூர்வ உலகத்தை கர்த்தர் அழித்தார் என்று சொல்லுகிற வேளையிலே පුරාණ ලෝකේ උන්වහන්සේ විනාශ කරයි இந்த කියන විදිහ. வானத்தையும் பூமியையும் கர்த்தர் அழிக்கவில்லை. මේ ආසම් කළොත් උන්වහන්සේ විනාශ කළේ නැහැ. மாம்சமான ஜனங்களாய் உலகத்தை தான் கர்த்தர் அழித்தார். මාංශයේ වූ සෙනග වන්නා වූ මේ ලෝකේ තමයි උන්වහන්සේ විනාශ කළේ. நாங்கள் காண்கின்ற இந்த வானமும் பூமியும் முடிவுக்கு வருகின்ற ஒரு நாள் இருக்கின்றது. අප දකිනා වූ මේ ආසම් කළොත් අවසානයේ පැමිණෙනා වූ දවසක් තිබේ. அதை வெளிப்படுத்துகிற விசேஷம் 21ஆம் அதிகாரத்தினுடைய 3ஆம் வசனத்திலே படிக்கிறோம். ඒ ගැන අපි එළිදරව් සුභාරංචි 21 වෙනි පරිච්ඡේද 3 වෙනි පදයේ කියවනවා. 2ஆம் பேதுரு 3ஆம் அதிகாரத்தினுடைய 10ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம். දෙවැනි පෙත්‍රස් 3 වෙනි පරිච්ඡේද 10 වෙනි පදයේ කියවනවා. அது நித்தியம் ஸ்தாபிக்கப்படுகிற வேளையிலே இந்த வானமும் பூமியும் தங்களிடத்திலிருந்து அகன்று அழிந்து போகும். ඒ සදා කාලේ ස්ථාපිත කරන ලබන අවස්ථාවේදී මේ ආසම් පොළවත් ඒ තමන් සිටිනා වූ ස්ථානයෙන් පහව යන්නේ කියලා කියත් වෙනවා. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். ස්වාමීන් වහන්සේ ස්තුති වේවා. ஆதியாகமம் 6ஆம் அதிகாரத்தினுடைய 13ஆம் வசனம் சொல்லுகின்றது. උප්පත්ති 6 වෙනි පරිච්ඡේදය 13 වෙනි පදයේ කියත් වෙනවා. மாம்சமான யாவருடைய முடிவும் எனக்கு முன்பதாக வந்தது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். මාංශවත් වූ සියල්ලන්ගේ අවසානයේ මා ඉදිරියට පැමිණිය කියලා උන්වහන්සේ மாம்சமான யாவருடைய முடிவும் எனக்கு முன்பதாக வந்தது. பூமி கொடுமையினாலே நிரம்பி இருக்கின்றது. මාංශවත් වූ සියල්ලන්ගේ අවසානයේ මා ඉදිරියට පැමිණ තිබෙනවා. මේ පොළව දුෂ්ටකමෙන් පිරී තිබෙනවා. இந்த கொரோனா இந்த பூமியினுடைய முடிவு அல்ல. මේ කොරෝනා අසංගතය මේ පොළවේ අවසානය නෙවෙයි. இது ஒரு சின்ன காரியம். මේ කුඩා දෙයක්. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். ස්වාමීන් වහන්සේ ස්තුති இதை වේවා. பார்க்கிலும் மனிதர்கள் இன்றைக்கு சொல்றாங்க கொத்து கொத்தா சாகுறாங்க அப்படின்னு சொல்லி. අදම පවසනවා පොකුරු වශයෙන් සෙනඟ මෙහෙ දෙනවායි කියලා මීටත් වඩා දරුණු ලෙස කාලයක් நம்முடைய வேதம் சொல்ற சத்தியம் நமக்கு தெரியும். අපේ ශුද්ධලිවිලි කියා තිබෙනවා සත්‍ය කිව්වද කියලා අපි දන්නවා. தீவுகளே இல்லாமல் போகின்ற அழிவுகளை குறித்து வேதம் சொல்லுகிறது. සියලුම දූපත්ම නැති වී යනවා විනාශයන් ගැන වාසි වචන කියන්නේ. தீவுகள் இல்லாமல் போகுமா? සියලුම දූපත් නැති වී යනවා. இலங்கையில் இருக்கிறவர்கள் மிகவும் கவனமா எச்சரிப்பா இருக்க வேண்டும். ලංකා දූපති සිටිනා වෛද්‍යතා ප්‍රවේශමේ வேத வசனங்கள் நிறைவேறும். උන්වහන්සේගේ වචනය නිශ්චය වේ. வானமும் பூமி ஒளிந்த பிறகு வார்த்தைகளுக்கு எந்த ஒரு அழிவு மாற்றமும் கிடையாது. ආසත් පොළවත් පහව කියන උන්වහන්සේගේ වචනේ වචන වාක්‍යයක්වත් කිසිම දෙයක් වෙනස් වන්නේ නැහැ. முடியாத தனிப்பட்ட ஒரு மனுஷனுடைய முடிவு இருக்கின்றது. මේ ආකාර පුද්ගලික මනුෂ්‍යයෙක්ගේ අවසානය තිබෙනවා. எல்லாருடைய முடிவும் இருக்கின்றது. සියලුම දෙනාගේ අවසානයක් තිබෙනවා. சில லட்சம் அதாவது சில அதாவது 60 லட்சம் 60 லட்சத்துக்கு மேல இந்த இனங்கள் இந்த மாதிரி இந்த கொரோனாவினாலே மரித்திருக்கிறார்கள். අද මේ කොරෝනා වසංගතය හේතු කොටගෙන ලක්ෂයකට පමණ සෙනඟ සංඛ්‍යාවක් මිය ගොස් සිටිනවා. வேதம் கோடிக்கணக்கான மரணங்களை குறித்து கோடியாக ஜனங்கள் சாவார்கள் என்ற மரணத்தை குறித்து சொல்லுகின்றது. ශුද්ධලිවිලේ කෝටි සංඛ්‍යාසගත සෙනඟක් මිය දෙන වකට උනාස වචන කියා තිබෙනවා. நம்முடைய முடிவு எப்படி இருக்கும்? එසේ නම් මේ අවසානයේ කෙසේ වේද? நாம் எப்படி நம்முடைய வாழ்க்கையை முடிக்க போகின்றோம்? අපි සිත අපගේ අවසානයේ ඉෂ්ට කරගන්න இந்த යන්නේ. பூமிக்குரிய வாழ்வினுடைய முடிவு நம்முடைய முடிவு அல்ல. මේ භූමික ජීවිතය අවසානයේ අපගේ ජීවිතය අවසානයේ அது නෙවෙයි. நித்தியத்தினுடைய ஆரம்பமா இருக்கின்றது. ඒ සදාකාලේ ආරම්භ වෙ තිබෙනවා. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். සාක්ෂාත් සිටිනවා. மாம்சமான யாவருடைய முடிவும் கர்த்தருக்கு முன்பதாக நிச்சயமாக வரும். මාංශවත් වූ සියල්ලන්ගේ අවසානයේ ස්වාමීන් වහන්සේ ඉදිරියට අනිවාර්යයෙන්ම පැමිණෙනවා. அதே வேளையிலே கிருபையின் காலத்தினுடைய முடிவை குறித்து வேதம் சொல்லுகின்றது. ඒත් එක්කම උන්වහන්සේගේ වචනේ කරුණා කාලයේ අවසානයේ ගැනත් කියා තිබෙනවා. கிருபையின் காலத்தினுடைய ஒரு முடிவு இருக்கின்றது. කරුණාවේ කාලයේ අවසානයක් நாங்கள் තිබෙනවා. கடந்த வாரம் பெந்தெக்கோஸ்தே நாளை குறித்து படித்தோம். පසුගිය සතියේ අපි පෙන්තකොස්තේ දිනේ ගැන කියුවා. பெந்தெக்கோஸ்தே நாளிலே ஆரம்பித்ததான கிருபையின் காலம், පෙන්තකොස්තේ දවසේදී ආරම්භ වුණා වූ කරුණාවේ කාලය, அனுக்கிரக காலம், උන්වහන්සේගේ අනුකම්පාවේ කාලය, இந்த சபையினுடைய காலம் මේ සභාවේ කාලය முடிவுக்கு வருகின்றதான ஒரு காரியம் இருக்கின்றது. අවසානයේ පැමිණෙනා වූ කාරණාවක් තිබෙනවා. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். ස්වාමීන් වහන්සේ ස්තුති වේවා. அதை தீர்க்க தரிசனமாக எரேமியா 8ஆம் அதிகாரத்தினுடைய 20ஆம் வசனத்திலே வாசிக்கிறோம். ඒ අනාගත වාක්‍යයක් වශයෙන් අපේ එරේමියා
8ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம். 8වෙනි පරිච්ඡේදයේ 20 වෙනි පදේ කියවනවා. எரேமியா 8:20 என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? යෙරමියා 8වෙනි පරිච්ඡේදයේ 20 වෙනි පදේ කොහොමද කියවන්නේ? கோடை காலம் முடிந்தது, ගොයක්කමන කාලය පසුවිය. அறுப்பு காலமும் முடிந்தது, ග්‍රීස්ම කාලයේද කෙලවර. ஆனால் நாங்களோ ரட்சிக்கப்படவில்லை என்று வாசிக்கிறோம். අපි නොගැලවී සිටින්නෙමු. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். ස්වාමීන් වහන්සේ ස්තුති වේවා. கோடை காலம் முடிந்தது, ගොයක්කමන කාලය අවසන්. அறுப்பு காலம் முடிந்தது, ග්‍රීස්ම කාලය අවසන්. நாம் ரட்சிக்கப்படவில்லை. නමුත් අප නොගැලවී கோடை காலம்தான், அதாவது இந்த கிருபையின் நாட்கள். ග්‍රීස්ම කාලය තමයි කරුණාවේ කාලය. இந்த முடிவுக்கு முன்பதாக මේ අවසානයේ சீக்கிரமா முடிய போகின்றது. මේ ඉක්මනින් අවසන් වෙන්නේ அதற்கு යනවා. முன்பதாக ප්‍රථමයෙන් நாம் என்ன செய்ய வேண்டும்? කුමක් කළ යුතුද? நாம் ரட்சிக்கப்பட, ஆத்ம ரட்சிப்படைய, අප ආත්ම ගැලවීම ලබන நாம் ரட்சிக்கப்பட අප ගැලවීම ලබන්න நாம் பிரயாசப்பட வேண்டும். වීර්යය කළ යුතුයි. வருகை நாளுக்கு ஆயத்தமாக வேண்டும். අප ඊමේ දවසට සූදානම් විය යුතුයි. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். ස්වාමීන් වහන්සේ ස්තුති වේවා. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, එවැනි දෙවිදරුවනි எல்லாவற்றிற்கும் முடிவு சமீபமாய் வந்து கொண்டிருக்கிறது. සියල්ලටම අවසානයේ පැමිණ තිබෙනවා. நாங்கள் 1 கொரிந்தியர் 15ஆம் அதிகாரத்திலே படிக்கிறோம். අප පළවෙනි කොරින්ති 15 පරිච්ඡේද කියවනවා. 23ஆம் 24ஆம் வசனத்திலே 23 වෙනි 24 වෙනි පදයන් වල அவனவன் தன் வரிசையில் விடுவிக்கப்படுவான். තම තමාගේ පිළිවෙලට තම තමා නැගිටිනු ලබනවා. 1 கொரிந்தியர் 15:23-24 முதல் பலனானவர் கிறிஸ்து, பின்பு அவருடைய வருகையில் அவருடையவர் உயிர்ப்பிக்கப்படுவார்கள். පළවෙනි කොරින්ති 15 වෙනි පරිච්ඡේද 23 වෙනි 27 වෙනි පදේ 24 වෙනි පදවල වල කියත් වෙනවා. එක් එක් අය තම තමාගේම ක්‍රමයෙන් ක්‍රිස්තුස් වහන්සේගේ නාමයෙන් ඵලය ලෙස නැගිටිනු ලබනවා කියලා. அவனவன் தன் வரிசையில் உயிர்ப்பிக்கப்படுவான். නමුත් එක් එක් අය තම තමාගේම පෙරේට නැගිටිනු ලබනවා කියලා කියත් වෙනවා. அதன் பின்பு முடிவுண்டாகும். ඉන්පසු අවසානය ඇති වෙනවා. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ස්වාමීන් වහන්සේ ස්තුති වේවා. வருகைக்கு பிற்பாடு ஒரு முடிவுண்டாகும் என்று இங்கே வேதத்திலே வாசிக்கிறோம். ඊට පසු කෙලවරක් ඇති වෙන්නේ කියලා මේ ස්ථානයේ කියවනවා. அதுதான் இயேசு சொன்னார். උදා එක්සස් කියේ முடிவு பரியந்தம் நிலைநிற்பவன் தான் ரட்சிக்கப்படுவான். අවසානයේ එක් ස්ථිර සිට පුද්ගලයා පමණයි ගලවනු ලබන්නේ. எல்லாவற்றுக்கும் முடிவு சமீபம். සියල්ලටම අවසානයේ ළඟ நாம் முடிவு வரைக்கும் நிலைநிற்க வேண்டும். අප අවසානයේ එක්ම පැවති සිටියේ. நம்முடைய வாழ்க்கையிலே ஆரம்பிக்கப்பட்ட விசுவாசம் முடிக்கப்பட வேண்டும். අපගේ ජීවිතය ආරම්භ කරන ලැබුව ඇදහිලා අවසන් කරනු ලබන්න ඕනේ. என்னுடைய ஓட்டத்தை நான் முடித்தேன் என்று நாம் தைரியமாய் மரிப்பதற்கு முன்பதாய் சொல்ல வேண்டும். මගේ දිවිම කෙලවර කෙරෙමු කියා අප මැරෙන්න ප්‍රථමයෙන් අප නිර්භීතව කියන්න ඕනේ. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். ස්වාමීන් වහන්සේ ස්තුති වේවා. எல்லாவற்றுக்கும் முடிவு சமீபமாய் இருக்கிறது. සියල්ලටම අන්තිමේ ළඟ තිබේ. இந்த உலகத்துல பலர் அநியாயம் செய்யலாம், මේ ලෝකේ බොහෝ දෙනා අපරාධයන් பலர் කරනවා. துன்மார்க்கமாய் ஜீவிக்கலாம், බොහෝ දෙනා දුෂ්කරම ජීවත් වෙන්න පුළුවන්. மற்றவர்களை ஒடுக்கலாம், අන් අයට හිංසා කරන්න පුළුවන්. பலவிதமான கொடுமைகளை செய்யலாம். විවිධාකාර පීඩාවන් කරන්න පුළුවන්. எல்லாவற்றுக்கும் முடிவு இருக்கின்றது. නමුත් සියල්ලට අවසානයක් எல்லாம் තියෙනවා. நீடிக்காது. සියල්ල දීර්ඝ කාලයක් පවතින්නේ නැහැ. நித்தியம் ஒன்றுதான் முடிவில்லாதது. සදා කාලයක් පමණයි අවසානයක් නැත්නම් ස්ථානය. தேவன் நமக்காய் ஆயத்தம் பண்ணுகின்ற நித்திய ராஜ்யமாக இருக்கலாம். ස්වාමීන් වහන්සේ අප උදෙසා සූදානම් කරනව සදා කාලික රාජ්‍ය වෙන්න පුළුවන්. பாவிகள் போய் சேருகின்ற நரகமாக இருக்கலாம். පව්කරුවන් යන්නව නිරය වෙන්න පුළුවන්. இது ஒன்றுதான் முடிவில்லாதது. මේ දෙක පමණයි අවසානයක් இந்த නැත්නම්. உலகத்துல எல்லாவற்றுக்கும் முடிவு இருக்கிறது. මේ ලෝකේ සියලුම දේවල් වලට අවසානයක් තිබෙනවා. நாம் என்ன செய்ய வேண்டும்? අප කුමක් කළ යුතුද? தெளிந்த புத்தி உள்ளவர்களாய், සියතුව நாங்கள் மிகவும் கவனம் உள்ளவர்களாய், ඉතා ප්‍රවේශමෙන් நாம் ஜெபிப்பதற்கு ஜாக்கிரதை உள்ளவர்களாய், අප යාඥා කිරීමට ප්‍රකෘතිද நாம் ஜெபித்து අප යාඥා කරමු. நம்மளுடைய வருகை நாளுக்கு அந்த ஆயத்தமாக வேண்டியது அவசியம். අප උන්වහන්සේගේ ඊමේ දවසට සූදානම් වීම අවශ්‍ය වෙනවා. ஆமோஸின் புத்தகம் 8ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம் சொல்லுகின்றது. ආමෝස්ගේ පොත 8 වෙනි පරිච්ඡේදය 10 වෙනි පදයේ කියත් තිබෙනවා. ஆமோஸ் 8:10 படிக்கிறோம். ආමෝස් 8:10ක් කියවනවා. முடிவு கசப்பின் நாளாய் மாறுகின்றதால் கூட்டத்தாரை கொடுத்து வாசிக்கிறோம். ආමෝස් 8 වෙනි පරිච්ඡේදය 10 වෙනි පදයේ කියත් තිබෙනවා. ඔවුන්ගේ අවසානයේ සිත කමින් අවසන් කරන කරන එක අප දකිනවා. நம்முடைய முடிவு கசப்பின் நாளாய் மாறக்கூடாது. අපගේ අන්තිමයේ තිත්ත දවසක් නොවි. யாருக்கு அது கசப்பின் நாளாய் மாறும்? කාටද තිත්ත දවසක් වන්නේ? வீணாக ஓடினவர்கள்,
නිෂ්ඵල ලෙස வீணாய் දිවුවා பிரயாசப்பட்டவர்கள், නිෂ්ඵල ලෙස වීර්යය வருகைக்கு කළා ஆயத்தம் இல்லாதவர்கள், ඊමණ සූදානම් නොවන අය முறுமுறுக்கிறவங்க, කොඳුරන්නව අය ஜீவசனத்தை பிடித்துக் கொண்டு சுழலை போல பிரகாசியாதவங்க, ජීවනයේ වචනය පහමින් ඔවුන් බැබලෙන්නේ නැති අය ஊழலும் மாறுபட சந்ததியின் நடுவில் குற்றம் உள்ளவர்கள், වංකෝ ඉතුවක්කාරෝ පරම්පරාවක් අතරේ දොස් ඇතුව සිටිනව අය கபடாய் ஜீவிக்கிறவர்கள், වංචනිකව ජීවත් වෙන්නව අය இவர்களுக்கு அந்த நாள், வருகை முடிவின் நாள் கசப்பின் நாளாக இருக்கும். ඔවුන්ගේ අවසාන දවස තිත්තකම දවසක් වනවා கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். ස්වාමීන් වහන්සේ සුති වේවා நம்முடைய முடிவு கசப்பாக மாறக்கூடாது. අපගේ අවසානයේ තිත්ත අත්දැකීම අවසන් වෙනවා நம்முடைய முடிவு சமாதானமாக இருக்க வேண்டும். අපගේ අවසානයේ සමාදානයෙන් යුක්ත වේ சங்கீதம் 37:37 படிக்கின்றது போல நம்முடைய முடிவு சமாதானமாய் காணப்பட வேண்டியது அவசியம். ගීතාවලියේ 37 වෙනි පරිච්ඡේදයේ 37 වෙනි පදේ කියන්නක් වෙන අපගේ අවසානයේ සමාදානයෙන් විය යුතුයි 73ஆம் சங்கீதம் 24ஆம் வசனத்திலே படிக்கிற பிரகாரம் நம்முடைய முடிவானது மகிமையாய் காணப்பட வேண்டும். 73 වෙනි ගීතාවලියේ 24 வரைக்கும் 24 වෙනි පදේ කියා තිබෙන්නක් වෙන අපගේ අවසානයේ තේජාන්විත විය යුතුයි கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். ස්වාමීන් වහන්සේ நம்முடைய முடிவு எப்படி இருக்க போகிறது අපගේ අවසානයේ කෙලෙසිත පිට இதை நாம் යනවා சிந்திக்க வேண்டியது அவசியம். මේ අප කල්පනා කිරීම අවශ්‍යයි கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ස්වාමීන් වහන්සේ සුති වේවා எல்லாவற்றுக்கும் முடிவு சுயமாயிற்று. සියල්ලට අන්තිමේ ළඟ තිබේ எல்லாவற்றிற்கும் ஒரு முடிவு இருக்கிறது. සියල්ලට අන්තිමයක් තිබෙනවා இந்த உலகத்திற்கு ஒரு முடிவு இருக்கின்றது. මේ ලෝකයට අන්තිමයක් තිබෙනවා தன்னுடைய பிள்ளைகளாய் நீங்கள் ஒன்றை குறித்து நீங்கள் கலங்க கூடாது. දේව දරුවන් වන්නා ඔබ කිසිවක් ගැන කනස්සල්ල නොවන්න தேவநாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். දේවනාසගේ නාමයට මහිම වේවා உலகத்தினுடைய ஒரு முடிவு இருக்கின்றது. මේ ලෝකයේ අවසානයක් තිබෙනවා அந்த அறுப்பிலே ඒ අස්වැන්නේදී அங்கே களைகள் எல்லாம் அக்கினியிலே போடப்படும் என்று இயேசு சொன்னார். ඒ ස්ථානයේ තිබෙනා වූ සියලුම බීජ ගින්නට දමන ලබන තීරිඟු களைகள் அக்கினியிலே போடப்படும். සියලුම තීරිඟු ගින්නට දමන ලබනවා තිබෙනවා நல்ல தானியம் களஞ்சியத்திலே சேர்க்கப்படும். ඔන්න ගෝධුම බීජ සියල්ලම ගබඩාවට රැස් කරනු ලබනවා பேதுரு சொல்லுகின்றார் எல்லாவற்றிற்கும் முடிவு சமீபமாய் இருக்கின்றது. පේතර ශ්වාසනවා සියල්ලටම අන්තිමයේ ළඟව තිබෙනවා தேவநாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். දේවනාසගේ නාමයට මහිම වේවා ஆகினால் நாம் என்ன செய்ய வேண்டும்? එබැවින් සප්පුමක් කළ நாம் යුතුය இந்த நாட்களிலே நாம் இதை கருத்தில் கொண்டவர்களாய் මේ දවස්වල මේ දේවල් අප සියයට ගනිමින් நாம் மிகவும் எச்சரிக்கையுள்ளவர்களாய் கிரியை செய்ய வேண்டியது அவசியமா இருக்கிறது. අප ඊට ප්‍රවේශයෙන් යුතුව ක්‍රියා කිරීම අත්‍යවශ්‍ය වෙනවා இந்த உலகத்திலே சுவிசேஷத்துக்கு கீழ்ப்படியாத ஒரு பெரிய கூட்டத்தினர் இருக்கிறார்கள். මේ ලෝකයේ සුභාරංචන කීකරු නොවුනා වූ හිමාත් කණ්ඩායමක් සිටිනවා அவருடைய முடிவு எப்படிப்பட்டதா இருக்குமோ என்று பேதுரு ஒரு கேள்வி கேட்கிறார். ඔවුන්ගේ අවසානයේ කෙලෙස වෛද්‍ය කියනා වූ ප්‍රශ්න නාට්‍යයක් පේතරස්ට නැගෙනවා எல்லாவற்றின் முடிவு சுயமா இருக்கிறதுன்னு சொன்னான பேதுரு 7ஆம் வசனத்திலே. සියල්ලටම අන්තිමේ ළඟ තිබෙනවායි කියලා පළවෙනි පේතරස් 3 වෙනි පරිච්ඡේදයේ 8 වෙනි පදේ කියා තිබෙනවා 4ஆம் அதிகாரத்துடைய 7ஆம் வசனத்திலே சொல்லி இருக்கிறார். 4 වෙනි පරිච්ඡේදයේ 8 වෙනි පදේ කියා තිබෙනවා அதனுடைய 17ஆம் வசனத்திலே 17 වෙනි පදේ කියා තිබෙනවා நியாய தீர்ப்பு வீட்டில் துவங்கி இருக்கிறது. මක්කන දෙවියන්සේගේ ගුරුසිරි විනිශ්චය පටන් ගන්න කාලයක පැමිණ තිබේ சுவிசேஷத்துக்கு கீழ்ப்படியாதவருடைய முடிவு என்னவா இருக்கும் என்று கேட்கிறார். සුභාරංචන කීකරු නොවන්නන්ගේ අන්තිමේ කුමක් වන්නේද ஆகையினாலே நாம் இதை குறித்து நாம் கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். එම නිසා මේ සම්බන්ධව අප සැලකීමක් යොමු කිරීම අවශ්‍ය වෙනවා எல்லாவற்றிற்கும் முடிவு சுயமா இருக்கிறது. සියල්ලට අන්තිමේ ළඟ තිබෙනවා இந்த மாசத்தினுடைய முடிவுக்கு வந்திருக்கிறோம். අප මේ මාස අන්තිමට පැමිණ සිටිනවා காலங்களுடைய முடிவுக்கு வந்திருக்கிறோம். කාලවලේ අන්තිමට පැමිණ සිටිනවා கிருபையின் காலம் முடிய போகின்றது. කරුණාවේ කාලය අවසන් වෙන්න යනවා உலகத்தினுடைய மாம்சமான எல்லாருடைய முடிவும் கர்த்தருக்கு முன்பதாய் வந்திருக்கிறது. මේ ලෝකේ මාංශත්තු සියල්ලන්ගේ අවසාන උනාසක ඉදිරියට පැමිණ තිබෙනවා இன்னொரு சத்தியம், තව සත්‍යයක් இந்த உலகத்தின் ராஜ்யங்கள் எல்லாம் ஒரு முடிவுக்கு வர போகிறது. මේ ලෝක තිබෙනා සෑම රාජ්‍යයක්ම අවසානයකට පැමිණෙන්න යනවා இன்றைக்கு அந்தந்த நாடுகளிலே அந்தந்த தேசங்களில் ஒரு அரசாங்கம் இருக்கின்றது, ஒரு பணம் இருக்கிறது, அந்த தேசத்துக்குரிய ராணுவம் இருக்கிறது, ஒரு பாஷை இருக்கிறது. இப்படியாக பலவற்றை நாம் தனித்தனியாக காண்கின்றோம். අද සෑම රටකටම ජනාධිපතිවරයෙක් සිටිනවා ඔවුන්ට ආර්ථිකය තිබෙනවා ධනය තිබෙනවා ඔවුන්ට භාෂාවක් තිබෙනවා ඔවුන්ට යම් චාරිත්‍රාර්ථය තිබෙනවා මේ ආකාර තනි වශයෙන් අප රාජ්‍යයන් දෙස බලනවා இதற்கெல்லாம் ஒரு முடிவு வந்துவிட்டது. ඒ සියල්ලට අවසානයක් පැමිණ තිබෙනවා ஒரே பாஷை, එකම භාෂාව ஒரே மதம், එකම ධර්මය ஒரே பணம், එකම මුදල ஒரே ராணுவம். එකම සේනාව இதை குறித்து உலகம்
பேசி முடித்து விட்டது. ඒ සම්බන්ධව මේ මුළු ලෝකෙම කතා බහ කරලා අමාරයි. எல்லா தேசங்களும் ஒருவனுடைய ஆளுகைக்கு கீழே வரப்போகின்றது. සියලුම දේශයන් එකම පාලනයක් යටතට පැමිණෙන්න යනවා. உலகத்தினுடைய முடிவிற்கு அடையாளம் இதுதான். ලෝක අවසානයේට මෙයයි ලකුණ. அதாவது வானமும் அழிந்து போகிறதல்ல, ආසන්නව විනාශ නොවේ. இயேசு சொன்னதான அடையாளங்கள் உலகத்தினுடைய முடிவுக்கு அடையாளம் என்பது சொல்லும் இயேசுதான காரியம். இந்த உலகத்தினுடைய ராஜ்யங்களுடைய ஆளுகைக்கெல்லாம் ஒரு முடிவு. ඒස්වාසනේ ආසන්නවලවත් විනාශ වෙනවා කියනවා ඒ අවසානයේ කියනවා. ඒ කියතිබෙන ඒස්වාස කියතිබෙන මේ ලෝකෙ තිබෙන සියලුම රාජ්‍යන් වලට අවසානය පැමිණෙන්නේ යනවා. நமக்கு தெரியும் அந்தி கிறிஸ்து இந்த உலகத்தை ஆளுகை செய்ய போகின்றார். අප දන්නා පරිදි අන්තික්‍රිස්තුස් මේ ලෝකෙ පාලනය කරන්න යනවා. இந்த உலகத்தை இப்பொழுதே ஒரு கூட்டத்தினர் ஆளுகை செய்து கொண்டு இருக்கிறார்கள். මේ ලෝකෙ දැනටමත් කණ්ඩායමක් පාලනය කරමින් සිටිනවා. தேவநாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். දෙවනාස්ගේ නම எல்லாவற்றுக்கும் முடிவு சுயமாயிற்று. සැලලට අන්තිමලාම තිබේ. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, මේ දේවදන්න அதனால பேதர் என்ன சொல்லுகிறார்? මිනිසා පේත්‍රස් කුමාරගේ ஆகையால் தெளிந்த புத்தி உள்ளவர்களாய் இருந்து. එමනිසා නුඹලා පිපිද தெளிந்த புத்தி, සියයුක්තව நல்ல கான்சென்ஸா இருக்கும். நமக்கு அந்த ஒரு மயக்க நிலை அப்படி இருக்க கூடாது. හොඳ සිහියෙන් අප සිටිය යුතුයි. நல்ல தெளிவா இருக்க வேண்டும். අප හොඳට සිල් කල්පනාවත් සිටිය යුතුයි. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். ස්වාමීන් වහන්සේ ස්තුති වේවා. நாங்கள் இந்த தெளிந்த புத்தி உள்ளவர்களாக நாம் காணப்பட வேண்டியது அவசியம். අප හොඳ සිල් කල්පනාවක් ඇතුව සිටීම අවශ්‍ය වෙනවා. ஏன் நாம் விதமாய் காணப்பட வேண்டும்? අප මන්ද ලෙස දකින්න ලබන්න ඕනේ. ரெண்டு காரியங்களுக்காக. කරුණ දෙකක් උදෙසා. அதாவது வேதத்தில் இன்னும் பல காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கிறாங்க. தெளிந்த புத்தி உள்ளவர்களாக செய்ய வேண்டிய பல விஷயங்கள் நம்ம வேதத்தில் படிக்கிறோம். ශුද්ධ අප සියයුතු කළ යුතු විවිධ දේවල් ගැන කියවනවා. ஆனால் நாம் ரெண்டு காரியத்தை குறித்து மிகவும் தெளிவுள்ளவர்களாக இருக்க வேண்டும். නමුත් අප කරුණ දෙකක් ගැන ඉතා සියයුතු සිටිය යුතුයි. இதே பேதுரு தான் சொல்லுகிறார், ඒ පේත්‍රස්ව පවසනවා. நீங்க தெளிந்த புத்தி உள்ளவர்களாக இருங்க. ඔබ සියයුතු සිටපල්ලා. ஏனென்றால் මන්දයක් உங்கள் எதிராளியாகிய பிசாசானவன் ඔබගේ විරුද්ධ කාර්යය වන්නා වූ යක්ෂයා கெச்சிக்கிற சிங்கம் போல ගොරවන සිංහෙකු தேவனை விழுங்கலாம் என்று சொல்லி வகைதடி சுற்றி திரிகிறான். කාව ගිලගම්දෝ කියා ඔබව ඇවිදින සිටනවාකට කියා තිබෙනවා. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். ස්වාමීන් වහන්සේ ස්තුති වේවා. நாம் இதற்காக தெளிந்த புத்தி உள்ளவர்களாக இருக்க வேண்டும். මේ සම්බන්ධව ඔබ සියයුතු සිටිය යුතුයි. இந்த நாட்கள்ல நம்மை விழுங்கும்படியா பிசாசு வகைதடி சுற்றி திரிகிறான். මේ දවස්වල අපව ගිලගන්නා පිරිස යක්ෂයා වගක් සොයමින් ඔබව ඇවිදින සිටිනවා. முதலாம் பேதுரு 5ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தில் மக படிக்கின்றோம். පළවෙනි පේත්‍රස් පස්වෙනි පරිච්ඡේදය 8 වෙනි පදය අපි ඉස්කිවනවා. எல்லாவற்றுக்கும் முடிவு சுயமாயிருந்தது. සියල්ලටම අන්තිමේ ළඟ තිබෙනවා. இந்த கடைசி நாட்கள்ல எவ்வளவு மேக்ஸிமம் எத்தனை பேரை விழுங்க முடியுமோ அந்த பேர் விழுங்கும்படியா பிசாசு அவர் சுற்றியே திரிகிறான். මේ අන්තිම දවස්වල යක්ෂයා උපරිමයෙන් ඔවුන්ට කී දෙනෙක්ව ගිල ගන්න පුළුවන්ද? ඔවුන්ව ගිල ගන්නා පිණිස ඔවුන්ව යමින් සිටිනවා. பிசாசுக்கு லாக்டவுன் கிடையாது. යක්ෂයාට උදකලාවක් නැත. இந்த அரசாங்கம் எல்லாரையும் லாக்டவுன் பண்ணி வீடுகளில் இருக்க சொல்லுதுனால பிசாசு அப்படி அல்ல. මේ රජයේ සියලුම දෙනා ලොක්ඩවුන් කරලා තබනවා එක එක තැන්වල. නමුත් යක්ෂයාට ඒ ආකාර ලොක්ඩවුන් එකක් නැහැ. அசுத்த ஆவிகளுக்கு எந்த லாக்டவுனும் கிடையாது. අශුද්ධ ආත්ම බලවේගයන්ට කිසිදු ලොක්ඩවුන් එකක් නැහැ. இன்னைக்கு எல்லாரையும் வீடுகளில் வச்சுட்டு தான் அவன் சுலபமாக எல்லாரும் வீட்டுக்குள்ள பூந்து விழுங்க பார்க்கிறான். දැන් මේ දවස්වල කුමක්ද කරන්නේ? නිවාස සකස් කරලා සෑම කෙනාම ඉතා පහසුවෙන්ම නිවාස තුළට ඇතුල් වී ඔවුන් ගිලගන්න හදනවා. நமக்கு ஒரு எதிராளி இருக்கிறார். අපිට විරුද්ධකරුවෙක් සිටිනවා. அவன்தான் பிசாசு. ඔව් තමයි යක්ෂයා. அவனை விழுங்கலாம் என்று சொல்லி சுற்றித்திரிகிறான். ඔව් කාව ගිලගම්දෝ කියා ඔබව යමින් இந்த සිටිනවා. நாட்களில் அனைவருடைய விசுவாசத்தை விளங்குகின்றார். මේ දවස්වල බොහෝ දෙනාගේ ඇදහිල්ල ගිල ගන්නවා. பரிசுத்தத்தை விளங்குகிறார். සුදුකම ගිල ගන්නවා. ஆவிக்குரிய வாழ்க்கையை விளங்குகிறார். ආත්මික ජීවිතේ ගිල ගන්නවා. ஜெப ஜீவியத்தை விளங்கி போடுகிறார். ආත්මික ජීවිතේ ගිල ගන්නවා. தெளிந்த புத்தியுள்ளவர்களாக இருக்க வேண்டும். අප සියයුතු සිටිය යුතුයි. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். ස්වාමීන් වහන්සේ ස්තුති වේවා. மாத்திரமல்ல, මොනක් නොවේ. நாம் தெளிந்த புத்தியுள்ளவர்களாய் අප සියයුතුව நம்முடைய ஆண்டுடைய வருகை நாளுக்கு ஆயத்தமாக வேண்டும். අපගේ දෙවනාස්ගේ මේ දවස්වල අප සූදානම් වී සිටිනවා. நாம தெளிந்த இதற்காக நாம் தெளிந்த புத்தியுள்ளவர்களாக இருக்க வேண்டும். வேதத்தில் பல இடங்களில் சொல்லப்பட்டிருக்கிறது. මේ ගැන අප සියයුතු අවදි සිටිය යුතුයි කියලා ශුද්ධ නිවිදේ බොහෝ ස්ථානවල කියනවා. நம்ம தெளிந்த புத்தியுள்ளவர்களாக இருக்க வேண்டும். நம்முடைய ஆண்டவர் இந்த நாளிலே வருவார் நமக்கு தெரியாது. අපගේ දෙවනාස්සේ කොයි මොහොතක පැමිණෙයිද කියලා අප නොදැන සිටිනවා. 1 தெசலோனிக்கேயர் 5:6 படிக்கிறோம். පළවෙනි තෙසලෝනික 5 වෙනි පරිච්ඡේදය 6 වෙනි පදය අප කියවනවා. நீங்கள் தூங்காமல் விழித்துக் கொண்டு தெளிந்தவர்களாக இருக்க கடவோ. එබැවින් නුඹලා වෙනතනටම නිදා නොගෙන අවදි වීමෙන් සිටින පිණිස ඉල්ලා සිටිනවා. 8ஆம் வசனத்திலே பகலுக்குரியவர்களாகிய நாமோ தெளிந்தவர்களாய் விசுவாசம் அன்பு மார்க்கவசத்தை
தரித்து கொண்டிருக்கக்கூடவோ නමුත් දාවන්නට අයිතිව අපේ ඇදහි ඉල්ලසා ප්‍රේමය නැමැති ලයිවැස්මත් ගැලවීමේ බලාපොරොත්තුවත් නැමැති ආරක්ෂා තොප්පියත් පැළඳගෙන සිටී எல்லாவற்றுக்கும் முடிவு சுயமாகிவிட்டது. සියල්ලටම අන්තිමේ ළඟාව තිබෙනවා. நாம் தெளிந்தவர்களாயிருந்தோம். අප සියයන්ව සිටිය යුතුයි. நம்மை விழுங்கும்படி ஒரு பிசாசு சுற்றிருந்து கொண்டிருக்கிறார். අප ගිලගන්නා පිණිස යක්ෂයෙක් ඔබටම යමින් සිටිනවා. நம்முடைய ஆண்டவர் என்ன நாள் வருவார் நமக்கு தெரியாது. අපගේ දෙවන් වාසය කුමන දවසක පැමිණෙන්නේද කියා අප නොදැන සිටිනවා. விழிப்பா இருக்கிறவர். අප අවදිව සිටිය යුතුයි. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ස්වාමීන් වහන්සේ ස්තුති ஐயோ වේවා. நான் ஆண்டவரே ஆயத்தம் இல்லை என்று சொல்ல வேண்டாம். පස්සේ ස්වාමීනි මම තාමත් සූදානම් නැහැ කියලා කියන්න එපා. நேற்றைய நாள்ல ஜெபத்துல சொன்னது போல ඒ දවසේදී මම යාඥා පැවසුවක් මෙන් இந்த 10வது வாதை குறித்து அன்று சொன்ன உடனேதான் මේ දාවිද වසංගතය ගැන ස්වාමීන් වහන්සේ කී විගසම இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தை விட்டு புறப்பட ஆயத்தப்பட்டார். ඊශ්‍රායල් සෙනඟ මිස්ර දේශයේ අත්හරින්න සූදානම් වුණේ. ஆட்டுக்குட்டி அடிங்க, පැටලිපටව அதை මරන්න நின்று கொண்டு புசியுங்க, ඒ සිටගෙන අනුභව කරන්න ஆதரட்சியை தொடர்த்து கொண்டு புசியுங்க, කාවන් පැලඳ ගන්න கையில தடியை பிடிச்சு கொண்டு புசியுங்க. ඔබගේ අතේ සැරේටිය තබා ගන්න சொன்ன உடனே அணியணியாய் புறப்பட வேண்டும். මා කී විගසම ඔබ පෙළගැසී යා යුතුයි. அதனுடைய அர்த்தம் என்னவென்றால் ඒ අර්ථය කුමක්ද නම් இவ்வளவு காலம் நான் வாழ்ந்தான ஆவிக்குரிய வாழ்க்கையை வீணென்று யாரும் நினைக்க கூடாது. මම මෙපමණ කාලයක් ජීවත් වුණා ආත්මික ජීවිතේ නිෂ්ඵලයි කියලා කවුරු සිතන්නේ இன்னுமா இயேசுவின் வருகைக்கு ஆயத்தம் இல்லாதவர்களுக்கு நான் சொல்லுகிறேன். තවදුරටත් යේසුස් වහන්සේගේ ඊමට සූදානම් නැතුව සිටිනවා අය සම්බන්ධයෙන් මම මේ කියන්නේ கர்த்தர் இன்னும் கிருபையுள்ளவராக இருக்கிறார். සම්පූර්ණ තවමත් ඔබ සම්බන්ධව நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? புனிதமாய் ஆயத்தப்பட வேண்டும். ඔබ කුමක් කළ යුතුද? සීඝ්‍ර කඩිනමින් இந்த உலகத்தை விட வேண்டும். මේ ලෝකයේ අත්හැරිය යුතුයි. இதோடு கூட ஒப்புரவாக வேண்டும். වෙනස් සමග සමග වී යුතුයි. பாவமன்னிப்பு பெற வேண்டும். පාපකවල වග යුතුයි. கர்த்தருடைய சமூகத்திலே இரவும் பகலும் அழுது தெளிந்த புத்திரனை விழித்து நீங்கள் செபித்து ஆயத்தப்பட வேண்டியது அவசியம். සාමදාසගේ අභිමුඛයේ දිවා රාත්‍රියේ අඬා වැළපෙමින් සිය ඇතුව අවදිව සිට ඔබේ ආඥාව යෙදී සිටිය යුතුයි. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். සාමදාස ස්තුති වේවා. ஜெபிப்பதற்கு ஜாக்கிரதையா இருங்க. යාඥා කරන පිණිස ප්‍රවේශම් වේයල්ලා. ஜாக்கிரதை என்னென்ன வார்த்தை? මේ ප්‍රවේශම් කියනව වචනය அன்போடு சொல்லப்படுகின்ற காரியமும் இருக்கின்றது. ප්‍රේමයෙන් කියනු ලබනා වචනයද තිබෙනවා. எச்சரிப்பாய் சொல்லப்படுகின்ற வார்த்தையாகவும் இருக்கின்றது. අවවාද කරමින් කියනා වචනයද තිබෙනවා. அலட்சியமாக சமாதானம் இல்லாமல் சண்டை பிடிக்கிறவர்கள் கூட இந்த வார்த்தையை சொல்லுவார்கள். අලසව සමාදානය නොවත්ව සිටිනා වෛද්‍ය වචනය පවසනවා. சிலர் சொல்லுவாங்க ஜாக்கிரதையா நான் யாருன்னு தெரியாது. සමහර අය කියනවා ප්‍රවේශමේ සිටින මම කවුද කියලා දන්නේ නැහැ. சில பெற்றார் பிள்ளைகளுக்கு சொல்லுவாங்க ஜாக்கிரதையா இருங்க, ஜாக்கிரதையா இருங்க, அன்பா சொல்லுகின்ற வார்த்தை. සමහර දෙමාපියන් තමන්ගේ දරුවන්ට පවසනවා ප්‍රවේශම් වෙන්න ඒ ප්‍රේමයෙන් කියනා වචනය. இந்த இடத்திலே வேதம் நம்மை எச்சரிப்பாக சொல்லுகின்றது. මේ ස්ථානයේ ශිදලිවිල අපට අවවාදයක් ලෙස පවසනවා. அன்பாகவும் சொல்லவில்லை, அலட்சியமாகவும் சொல்லவில்லை, எச்சரிப்பாக சொல்லுகின்றது. ஜெபிப்பதற்கு ஜாக்கிரதையாக இருங்கள். ප්‍රේමයෙන් කියනවා තලස්කමින් කියනවා ලෝකේ අපට අවවාදයක් ලෙස පවසනවා. යාඥා කරන පිණිස අප ප්‍රවේශම් විය යුතුයි. இயேசு வனாந்திரத்துக்கு போய் ஜெபித்தார். යේසුස් වහන්සේ වනාන්තරයට ගොස් යාඥා மலையில කළා. போய் ஜெபித்தார். කඳුමුදුර ගොස් යාඥා කළා. தனிமையாக ஜெபித்தார். උදකලා යාඥා කළා. இயேசுடைய சீஷர்கள் சிறைச்சாலையில் ஜெபித்தார்கள். යේසුස් වහන්සේගේ ගෝලියන් සිංහගේ යාඥා කළා. தானியேல் சிங்கக்கோவிலே ஜெபித்தார். දානියෙල් සිංහ ගුහාවේ යාඥා කළා. சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ அக்கினி ஜுவாலைக்கு முன்பதாக ஜெபித்தார்கள். ශාද්‍රක් මේෂක් අබේද්නේගෝ ඒ ගිනි උදින මැද යාඥා කළා. ஆனால் வேதம் சொல்கிறது எந்த சமயத்திலும் நீங்கள் ஆவிக்குள்ளாக ஜெபியுங்கள். நாங்கள் எபேசியர் 6ஆம் அதிகாரத்திலே படிக்கின்றோம். නිසා තමයි පිස්ස අයවැනි පරිච්ඡේදය අප කියවනවා ඕනෑම වෙලාවක නුඹලා යාඥා කරන පිණිස අවදිව සිටපල්ලා. எந்த சமயத்திலும் ஜெபிப்பதற்கு நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். ඕනෑම වෙලාවක යාඥා කරන පිණිස නුඹලා ප්‍රවේශමේ සිටිය යුතුයි. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். ස්වාමීන් වහන්සේ ස්තුති වේවා. கடைசி நாட்கள் මේ අන්තිම දවස් நீங்கள் சோதனைக்கு உட்படாதபடிக்கு விழித்திருந்து ஜெபியுங்கள் என்று இயேசு சொன்னார். ඔබ සෝදීසයට අසු නොවන පරිදි අවදිව සිට යාඥා කරපල්ලා යමාස කීවා. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். ස්වාමීන් වහන්සේ ස්තුති වේවා. எல்லா மனுஷருக்காக ஜெபிக்க வேண்டும். සියලු මනුෂ්‍යයන් දිසේ යාඥා කළ நான் යුතුයි. கடந்த வெள்ளிக்கிழமை இந்த உலக ஜனங்களை ஒரு 12 குரூப்பாக பிரித்து ஜெபிக்கும்படியாக நான் சொல்லியிருந்தேன். මම පසුගිය සිකුරාදා උදෑසන කඩුල්ලේ යාඥාවේදී මේ ලෝකෙ වාසය කරන මනුෂ්‍ය වර්ගයන්ව කණ්ඩායම් 12කට බෙදා යාඥා කරන්න விசேஷமாக நமக்காக நாம் ஜெபிக்கும்படியாக ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். විශේෂයෙන් අපෝදිස අපි යාඥා කරන පිණිස ප්‍රවේශමයේ நம்மை நாம் ஜெபித்து ஆயத்தப்படுத்துவதோடு கூட අපව යාඥා කරලා සූදානම් කරගන්න எல்லா மனுஷருக்காக ஜெபிக்க வேண்டும். සියලු මනුෂ්‍යයන් දිසේ යාඥා කළ යුතුයි. தேசங்களுக்காக ஜெபிக்க வேண்டும். දේශයන් දිසේ යාඥා කළ යුතුයි. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, එමුණි දේවදරුවනි
பெந்தெகோஸ்தே அனுபவத்தை பெற்றவர்களாகிய நாங்கள் පෙන්තකොස්තේ අත්දැකීම ලැබුවා இந்த අප நாட்களில் ஜெபத்தில் உறுதியாய் தரித்திருக்க வேண்டும். මේ දවස්වල යාඥාවේ ස්ථිර පැවත සිටිය යුතුයි. ஜெபத்தில் உறுதியாய் தரித்திருப்பதுதான் பெந்தெகோஸ்தின் அனுபவம். යාඥාවේ ස්ථිර පැවත සිටීම තමයි පෙන්තකොස්ත අත්දැකීම. எல்லாவற்றுக்கும் முடிவு සමயமாகி விட்டது. සියල්ලට අන්තිම ළඟ තිබෙනවා. நம்முடைய இயேசு வரப்போகிறார். ඒසොස් එන්නේ යනවා. நாம் கடைசி நாட்களுக்கு வந்திருக்கிறோம். අප අන්තිම දවස්වල පැමිණ සිටිනවා. கர்த்தாவே உம்முடைய ஆலோசனையின்படி நீர் என்னை நடத்தி ස්වාමිනී ඔබ වහන්සේගේ මන්ත්‍රණය අනුව මා මඟ පෙන්වා. முடிவிலே நீர் என்னை மகிமையிலே ஏற்றுக்கொள்ள வேண்டும். අවසානයේදී ඔබ වහන්සේගේ තේජසින් මාව පිළිගත මැනව. ரெண்டு முக்கியமான காரியங்களுக்காக நாங்கள் மிகவும் தெளிவுள்ளவர்களாக இருக்க வேண்டும். කරුණ වැදගත් කරුණු දෙකක් උදෙසා අප ඉතා සීසුද්ධියට සිටිය යුතුයි. ஒன்று நம்மை விழுங்கும்படியா பிசாசு சுற்றித் திரிகிறார். එකක් නම් අපව ගිල ගන්නා පිණිස යක්ෂයා ඔබ වෙනුවෙන් යවි සිටිනවා. இந்த நாட்கள்ல வீடுகளில் இருக்கிற தேவனுடைய பிள்ளைகள் நீங்கள் மிகவும் கவனமாக இருங்கள். මේ දවස්වල නිවස්වල රැඳී සිටිනා දේවදූතයන් ඉතා ප්‍රවේශම් ගන්න. ஒன்றை குறித்து நீங்கள் சண்டை போடாதீர்கள், சமாதானமாயிருங்கள். කිසිවක් ගැන රණ්ඩු දෙබර කරගන්න එපා, සමාදානයෙන් පසු වෙන්න. வீடுகளில் குறைவுகள் இருக்கலாம். ඔබගේ නිවස්වල අඩුපාඩුකම් තිබෙන්න පුළුවන්. நாம் ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறோம். අප අවසානයේදී පැමිණ සිටිනවා. இந்த காரியங்கள் கூட கடந்து போகிறதா இருக்கிறது. මේ දේවල් පහව යනවා. நாம் என்ன செய்ய வேண்டும்? අප කුමක් කළ යුතුද? சுபாவங்களை கட்டியெழுப்பின காரியத்திலே கவனமாக இருக்க வேண்டும். අපගේ චරිතයන් ගොඩනගා ගැනීම සම්බන්ධ අපගේ ස්වභාවයෙන් ගොඩනගා ගන්නා දේ සම්බන්ධ ප්‍රවේශම් වේ. ஆயிரத்திற்காக மற்றும் இந்த பூமிக்குரிய காரியங்களுக்கெல்லாம் சண்டை போட்டு அநியாயமாக உங்கள் ரட்சிப்பினுடைய மேன்மையை இழந்து போக வேண்டாம். මේ භූමික දේවල් උදෙසාවත් ආහාර උදෙසාවත් රණ්ඩු දෙබර කරමින් ඔබ නිරපරාධී ඔබගේ සදාතනික ගැලවීම අයින් කරගන්න එපා. கர்த்தருக்கு கொடுத்திருக்கிறவர்களை சந்தோஷமாக அனுபவியுங்கள். ස්වාමීන් වහන්සේ ඔබට දී තිබෙනා වූ දේවල් ඔබ සතුටින් මුක්ති විඳින්න. சமாதானமாய் பரிசுத்தமாக இருங்கள். සමාදානයෙන් යුතුව ශුභකමෙන් පසු වෙන්න. பிசாசு எந்த வல்லமை விழுங்குவான்னு நமக்கு தெரியாது. යක්ෂයා කොයි මොහොතක ගිල ගන්නවද කිය අප නොදැන நம்ம සිටිනවා. தெரிந்த புத்தியுள்ள அக்னி அபிஷேகத்தோடு காணப்படுவோமாக. මේ බුද්ධිය ඇතුව අප ගිනිවෙන ආලෝකයක් ඇතුව දකින්න ලැබෙනවා. மாத்திரமே நாம் நினையாத நாளில் நம்முடைய ஆண்டவர் வருவார். ඒ පමණක් නොවේ අප නොසිතනවා තැනක අපගේ දෙවියන් වහන්සේ එනස් එක්ක. எல்லா வேளைகளும் மக்கால சத்தத்தை கேட்பதற்கு நாம் தெளிந்த புத்தியுள்ளவர்களாக இருப்போம். ඕනෑම වෙලාවක අප උන්වහන්සේගේ හොරණය අහන්න අසන්ට සූදානම් සිටිනවා. 1 தெசலோனிக்கர் 2 அதிகாரத்திலே நாம் சர்வப்பிரகாரமாக கூட நாம் விழித்துக் கொண்டு தெளிந்த புத்தியுள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்றுதான் அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. පළවෙනි දෙසලොනිකේ පස්වෙනි පරිච්ඡේදයේ අප ශාරීරික ලෙස පවා අවදිව අප මෙසේ ඇතුව සිටින්න ඕනේ කියලා තමයි කියා තිබෙන්නේ. நாம் தரித்துக் கொள்ள வேண்டிய அன்பு, விசுவாசம், நம்பிக்கையை நாம் தரித்துக் கொள்வோமாக. අප පැලඳගත යුතු ප්‍රේමය බලාපොරොත්තු ඇතිවිල්ල අප පැලඳ ගනිමු. நம்முடைய ஆண்டவர் சீக்கிரமாக வரப்போகிறார். අපගේ දෙවියන් වහන්සේ ඉක්මනින් එන්නේ. நாம் எல்லாரும் அவருடைய சமூகத்திலே கண்களை மூடுவோம். අප සියලුම දෙනා දේව අපමුඛයේ දෙනෙක් எல்லாவற்றிற்கும் முடிவு சமயமாக இருக்கிறது. සියල්ලට අන්තිමේ ළඟාවී තිබෙනවා. நம்முடைய முடிவு எப்படியாக இருக்கிறது? අපගේ අවසානයේ කෙසේ நாங்கள் වන්දනා பிள்ளையாமை போல வாஞ்சித்தால் ஒன்றும் நடக்காது. අප බාලාම්නේ ආශාවන් වට කිසිවක් සිදු ஆமென். වෙන්නේ. நான் நீதிமான், என்னுடைய முடிவு நீதிமானுடைய முடிவு போல இருப்பதாக அவர் சொன்னார். මම ධර්මශීල මගේ අවසානය මගේ මරණය ධර්මශීලගේ මරණයෙන් දේවල් කියලා ஏற்கனவே ඔබ ஒரு வாழ்க்கை அவன் வாழவில்லை. නුඹට අදාළ ජීවිතයක් ජීවතුනේ නැහැ. பேதுருவை பாருங்க, පේතරස් දෙස බලන්න. சோதனைக்கு உட்படாதபடிக்கு வைத்திருந்து ஜெபிங்கள் என்று சொன்னதான வேளையில සෝදිසික අසන ඕන පරිදි ඔබ අවදේශී ආඥා කරන්න කියලා කීවා அந்த අවස්ථාවේ. கெஸ்தமன தோட்டத்துல ඒ ගෙච්චමනේ වෙන්නේදී அவன் தூங்கினது உண்மை. ඔව් නිදාගත්ත සැබෑවක්. நித்திர பண்ணினா ඔව් නිදාගත්තා. அந்த அவன் ஜெபிக்காதபடியினால ඔව් ආඥා නොකළ සිටි. இயேசு மறுதலிச்சா. ඒ ශාස්ත්‍රව නාඳුනම பேதுருடைய ஆரம்பத்துல அவனுக்குள்ள ஜெபம் இருக்கல. පේතරස්ගේ මුල් කාලවලදී උඩ ආඥාවක් තිබුණේ නැහැ. பேதுரு அபிஷேகம் பெற்ற பிற்பாடு, ඒ පේතරස් ආලේම ලැබුවා පසු பெந்தெகோஸ்து ஆவியை பெற்ற பிற்பாடு පෙන්තකොස්තේ ආත්මය ලැබුවා පසු இருபத்தி தான் ஜெபிக்கிறது ஜாக்கிரதையா இருக்கு. ඔව් ඔබේ අවපත්‍රි කියනවා යාඥා කරන පිණිස ඔබ ප්‍රවේශම් වන්න. இப்படியான ஒரு மாற்றம் ஒன்று பாருங்கள். බලන්න ඔබේ ජීවිතයේ ඇතිවන පෙරලිය. வாழ்க்கையில ஆரம்பத்துல பல நாட்களாக ஜெபம் இல்லாமல் இருந்திருக்கலாம். ඔබගේ ජීවිත ආරම්භ කාලේදී බොහෝ දින ගණන් තිස්සේ ඔබට යාඥාවක් අවදි තිබෙන්නේ නැති. ஜெபத்துல தூங்கினான பேதுருவை ஜெபிப்பதற்கு ஜாக்கிரதையா இருங்கள் என்று எழுத வைத்த ஆவியானவர் යාඥාවෙන් නිදාගෙන සිටියා පේතරස් යාඥා කරන පිණිස ප්‍රවේශම් යල්ලා කියලා ලියන්න සැලසුවා உங்களை වුණා. மாற்ற வல்லவராக இருக்கிறார். ඔබ වෙනස් කරන්න බලවන්තයි. உங்களை மறுமையாக்க வல்லவராக இருக்கிறார். අනිසම් කරන්න බලවන්තයි. பேதுருடைய வாழ்க்கை ஒரு மிக ஒரு அற்புதமான ஒரு வாழ்க்கை. පේතරස්ගේ ජීවිතය ඉතා පුදුමාකාර ජීවිතයක්. விசுவாசத்தை மறுதலித்தவர் ඔහු ඇදහිලි නිර්මාණ කළා. அந்த நிருபத்துல சொல்லுகிறார், ඔහුගේ යම්පත්‍රි පවසනවා. எங்களைப் போல அருமையான விசுவாசத்தை பெற்றவர்களாகிய நீங்கள் අපට සමාන වූ යම්පත් අනර්ථ කැලණිවල ඇදහිලි ලැබුවා. சோதனையில தோற்று போனவர். ඔහු සෝදිසියේදී පරාජයටපත් වුණා. நீங்க சோதனை குறித்து புதுமையாக நீங்க திகையாதீர்கள் என்று சொல்லுகின்றார். ඔබට පැමිණෙනා මේ සෝදිසිය ගැන පුදුමයක් මේ මවිත වෙන්නේ. காரணம் என்ன? හේතුව කුමක්ද?
தோல்வியாகவே வாழவில்லை. தன்னுடைய வாழ்க்கையில ஜெபம் இல்லாமல் இருந்தது, விசுவாசம் இல்லாமல் இருந்தது. இயேசுவை மறுதலித்தவன் அந்த சப்பானிய குணமாக்கின பிற்பாடு அப்போஸ்தலர் 3ஆம் அதிகாரத்துல யோவானை கூட்டிட்டு ஜெபிக்கிறதுக்கு போறான். கெத்செமனேல ஜெபிக்காம தூங்கினவன் ஜெபத்துக்கு உண்மையா இருக்கிறார், ஜெப நேரத்துக்கு உண்மையா இருக்கிறார். ஜனங்களை பார்த்து சொல்லுகிறார், பரிசுத்தமும் நீதியும் உள்ளவரை நீங்கள் மறுதலித்தீர்கள். ஜெபிக்காமல் தூங்கினவன் தன் நிறுவனத்தில் எழுதி வைத்திருக்கிறார். எல்லாவற்றுக்கும் முடிவு சயமாயிற்று. தெளிந்த புத்தியா, நான் தூங்கினவர்கள் நீங்க தூங்காதீங்க. நான் கஷ்டப்பட்டு தூங்கினால மறுதலிக்க வேண்டியதாக வந்தது. நான் இயேசு விட்டு ஓட வேண்டி வந்தது. அந்த ஆசாரியனுடைய வேலைக்காரனுடைய காலை நான் வெட்ட வேண்டியதாக வந்தது. தெளிந்த புத்தி உள்ளவர்களாயிருங்க. ஜெபிப்பதற்காக ஜாக்கிரதையாயிருங்கள். ஜாக்கிரதை உள்ளவன் நீசருக்கு முன்பதாக நிற்காமல் ராஜாக்களுக்கு முன்பதாக நிற்பான். தன் வேலையிலே ஜாக்கிரதை உள்ளவன் ராஜாக்களுக்கு முன்பதாக நிற்பான். நீதிமொழிகளை படிக்கிறோம். ஜாக்கிரதை உள்ளவனுடைய கைதான் ஆளுகை செய்யும். அவன் ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணுவோம். எல்லாரும் ஜெபிக்க ஆரம்பியுங்கள். கிருபையை தாரும் ஆண்டவரே, கிருபையை தாரும் ஆண்டவரே, வாழ்க்கையை தாரும் ஆண்டவரே, சிறந்த புத்தியை தாரும் ஆண்டவரே. எல்லாவற்றுக்கும் முடிவு சுயமாய் உண்டது கர்த்தாவே. ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணுவோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஷரவன பலவந்திர ரவனிக துடவன மந்திராணியா. ஷகுரபகதலபகதல